இன்னைக்கு நம்ம லாங்குவேஜ் அண்ட் லிங்குவிஸ்டிக்ஸ்ல யூனிட் 2 இங்கிலீஷ் ஃபனடிக்ஸ்ல கான்சனன்ட் சவுண்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க படிக்கலாம். நம்ம கான்சனன்ட் சவுண்ட்ஸ்குள்ள போறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் சவுண்ட்ஸ்னா என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ல மொத்தம் 26 லெட்டர்ஸ் இருக்கு. அந்த 26 லெட்டரும் சேர்ந்து 44 சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம். அப்போனா என்ன அர்த்தம்? ஒரு லெட்டரும் ஒன்றுக்கு அதிகமான சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த 44 சவுண்டை நம்ம ஜென்ரலாக ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வவ்வல் சவுண்ட், இன்னொன்று கான்சனன்ட் சவுண்ட். வவ்வல்ஸ்னால் என்னது? AEIOU. இந்த 5 நம்ம வவ்வல்ஸ் சொல்லுவோம். அப்போது இந்த 5 லெட்டர் ப்ரொடியூஸ் பண்ணுற சவுண்டை நம்ம வவ்வல் சவுண்டுன்னு சொல்கிறோம். அப்போ மிச்சம் இருக்கிற லெட்டர்ஸ்னால் என்னது? கான்சனன்ட்ஸ். அப்போ அந்த கான்சனன்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற சவுண்டை நம்ம கான்சனன்ட் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வவ்வல் சவுண்ட்ஸ் பற்றின டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். யாராவது பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம கான்சனன்ட் சவுண்ட்ஸ்குள்ளே போகலாம். கான்சனன்ட் சவுண்டை நம்ம ஜென்ரலாக 5 வகையாக பிரிக்கிறோம். என்னென்னா ஃபஸ்ட்டு ஃப்ரிகாட்டிவ்ஸ், பிளாசிவ், ஆஃப்ரிகட்ஸ், நாசல், அப்ராக்சிமெண்ட்ஸ். ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், இங்கிலீஷில் மொத்தம் 44 சவுண்ட்ஸ் இருக்குது. அந்த 44 சவுண்ட்ஸில் 20 வந்து வவ்வல்ஸ்க்கும் 24 வந்து கான்சனன்ட்ஸ்க்கும் வருது. ஓகேவா? இப்போ அந்த 24 சவுண்ட்ஸ் நம்ம எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃப்ரிகாட்டிவ்ஸில் மொத்தம் 9 சவுண்டு, பிளாசிவில் மொத்தம் 6 சவுண்ட், ஆஃப்ரிகட்ஸில் 2, நாசலில் 3, அப்ராக்சிமெண்ட்ஸில் 4ன்னு சொல்லிட்டு மொத்தம் 24 சவுண்ட்ஸ் வருது. இப்போ வாங்க நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரிகாட்டிவ்ஸில் மொத்தம் எத்தனை சவுண்டு இருக்குன்னு? 9 சவுண்டு இருக்குன்னு சொன்னேன். இப்போ வாங்க நம்ம அதை வரிசையாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபே சவுண்ட், ஃபால், ஃப்ரைடே, ஃபிஷ், இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வரும். அதுக்கடுத்து வெஸ்ட், வில்லேஜ், வியூ, இந்த மாதிரியான சவுண்ட். அதுக்கப்புறமா வந்து தாட், திங்க், பாத், இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். அதுக்கடுத்து தர், தோஸ், பிரதர்ஸ், இந்த மாதிரியான வேர்ட்ஸ். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? அவ்வளோவா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததில் வந்து நம்ம அழுத்தி சொல்லலை, நம்ம நார்மலாக சொல்கிறோம். கொஞ்சம் வாய்ஸ் வந்து அதுக்கு இல்லை. ஆனால் இதில் பாருங்கள், தேர், பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம அழுத்தி சொல்கிறோம். ஓகேவா? மேக்ஸிமம் கான்சனன்ஸில் அந்த லெட்டரே தான் வந்து சிம்பிளாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபே சவுண்டுக்கு எஃப், வே சவுண்டுக்கு வி. ஆனால் அப்படி சொல்லிட்டு அழுத்தி சொல்லாமல் சொல்கிறோம்ல, அதுக்கு தாட்டு, திங்க்கு, பாத், இந்த மாதிரியான வேர்ட்ஸ்க்கெலாம் சிம்பிள் என்னது? டெல்டா போடுவோம்ல, மேத்தமெட்டிக்கல் சிம்பிள் வரும்ல, அந்த டெல்டா. ஓகேவா? அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ஒரு ரவுண்டு மாதிரி போட்டு மேலே ஒரு இன்ட்டு மாதிரி போடணும். ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், சிப்பு, ஸ்கூல், இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் ஜூ, கிரேசி, லேசி, இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இப்போ இதுக்கு பாருங்கள், இஸ் சவுண்டுக்கு வந்து எஸ் தான், இஸ் சவுண்டுக்கு இசட் தான். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சவுண்டு. ஓகேவா? ஷர்ட், ரஷ், ஷூ, இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸில் நீங்கள் இன்டெக்ரேஷன் பார்த்துருக்கீங்களா? அந்த இன்டெக்ரேஷனுக்கு ஒரு சிம்பிள் பண்ணுவோம்ல, அந்த சிம்பிள் தான் இதுக்கு இருக்குது. அதுக்கடுத்து இதுவும் இஸ் தான், ஆனால் இது வந்து கொஞ்சம் சென்டரில் வரும். மேக்ஸிமம் ஃப்ரண்ட்டில் வராது, இது வந்து சென்டரில் தான் வரும். இது எப்படின்னா டெலிவிஷன், டெல்யூஷன், கேஷுவல், இந்த மாதிரியான சவுண்ட்ஸ்லாம். ஓகேவா? இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இது பார்த்திங்கன்னா 3 தான், ஆனால் இது ஃபஸ்ட்டு 7 போட்டு அப்புறம் ஒரு கர்வ் மாதிரி இழுத்து விட்ட மாதிரி போடணும். ஓகேவா? அதுக்கப்புறமா இதுக்கு வந்து சிம்பிள் ஹச் தான். ஹை, ஹெல்ப், ஹெலோ, இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். ஓகேவா? இந்த 9 சவுண்டையும் ப்ரொடியூஸ் பண்ணும் போது நம்மளோட மவுத் வந்து ஏர் ஸ்டீமை வந்து பிளாக் பண்ணிக்கிறதான். அதாவது என்னென்னா, ஏர் போக விடாமல் நம்ம மவுத் இதை பிளாக் பண்ணிக்கிறதான். அதனால் ஒரு ஃப்ரிக்ஷன் மாதிரி க்ரியேட் ஆகிறது தான். அப்போது புஷ் பண்ணி ஏரை வெளியேற்றும் போது ஃப்ரிக்ஷன் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேவா? அதனால தான் இதுக்கு பேர் ஃப்ரிகாட்டிவ்ஸ், வந்து ஃப்ளிக்ஸியஸ் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், பிளாசிவில் மொத்தம் 6 சவுண்டு இருக்குது. என்னென்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பின், பென், கேப், இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இதுக்கு சிம்பிள் வந்து பி தான். ஓகேவா? அதுக்கடுத்து இதுக்கு சிம்பிள் பி தான். பேக், பபிள், பைபிள், பில்டு, இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். அதுக்கடுத்து இதுக்கு சிம்பிள் டி தான். டைம், ட்ரெயின், டவுன், இந்த மாதிரியெல்லாம் வரும். அதுக்கடுத்து டேசவுண்ட், இதுக்கு சிம்பிள் டி தான். டோர், டே, டிரைவ், இந்த மாதிரி. இப்போது சவுண்ட், இதுக்கு சிம்பிள் வந்து கே. அப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் எல்லாம் கேல ஸ்டார்ட் ஆகிற எல்லா வேர்டையும் எழுதிடலாம். நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம சவுண்டு தான் பார்க்கணும். சவுண்ட் இல்லைங்க. இதில் நீங்கள் லெட்டர்ஸை பற்றி யோசிக்கவே கூடாது. ஸ்பெல்லிங் பற்றியோ லெட்டர்ஸ் பற்றி நீங்கள் யோசிக்கவே கூடாது. சவுண்டை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். இப்போ பாருங்கள், அப்போனா கேல வரும் கேஷ். அப்போது சவுண்டு வருது, அதில் அதனால் நம்ம இதை போட்டுக்கிட்டோம். அப்புறம் குயிக்,
கிரிக்கெட் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். அதுக்கடுத்து இதுக்கு சிம்பிள் ஜி தான். கேர்ள், க்ரீன், கிராஸ் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இப்போ இந்த 6 சவுண்டையும் ப்ரொடியூஸ் பண்ணும் போது நம்மளோட ஓக்கல் ட்ராக் வந்து பிளாக் ஆகிடும். அதனால ஏர் ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆகுதான். ஓகேவா? எப்படின்னா இந்த ஒகேஷன் வந்து இந்த இப்படி இப்படி ஏர் ஃப்ளோ ஸ்டாப் ஆகுதுல்ல, இதை வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து டங் டிப்பால் ஸ்டாப் ஆகுமா, அதுக்கப்புறமா டங் பாடியால் ஸ்டாப் ஆகும், அப்புறம் லிப்ஸால் ஸ்டாப் ஆகும்னு சொல்லிட்டு 3ஆக பிரிக்கிறாங்க. இப்போ டங் டிப்பால் வந்து அந்த ஏர் ஃப்ளோ ஸ்டாப் ஆகும்போது இந்த மாதிரியான வேர்ட்ஸ் வரும்னா டே டே இந்த மாதிரியான சவுண்ட்லாம் வரும். அதுக்கப்புறமா டங் பாடியால் அந்த ஏர் ஃப்ளோ ஸ்டாப் ஆகும்போது கே கே இந்த மாதிரியான சவுண்ட்லாம் வரும். அடுத்து லிப்ஸால் ஸ்டாப் ஆகும்போது ப ப, அப்போ பின் பேக் இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். நம்ம பின் அப்படின்னு சொல்லும் போது நம்ம லிப்ஸ் வந்து மூடிக்கிறதுல, அப்போ ஏர் ஃப்ளோ வந்து என்ன ஆகுது, ஸ்டாப் ஆகுது, இங்கே பிளாக்கேஜ் நடக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா ஆஃப்ரிக்கா. இதில் மொத்தம் 2 சவுண்டு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்னா பிச்சு சவுண்டு. சரியா? அப்போது இதுக்கு வந்து சிம்பிள்னா டீயும் எஃப்பும் போட்டுக்கோங்க. ஓகேவா? இது வந்து சூஸ், சீஸ், சர்ச் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறமா ஜானோடனே நீங்கள் ஜே போட்டுறாதீங்க. இதுக்கு வந்து என்னென்னா D3. ஓகேவா? D3 நம்ம மேக்ஸில் எல்லாம் போட்டிருப்போம்ல, D3 அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அதோட சிம்பிள். ஓகேவா? இதுக்கு ஜாய், ஜகல், ஜூஸ் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இப்போது இந்த 2 சவுண்டையும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணும் போது அது ஸ்டார்ட் ஆகும் போதே டக்குன்னு ஸ்டாப் ஆகிட்டு திரும்ப ஒரு ஃபிக்ஷனோட எண்ட் ஆகிற மாதிரி இருக்குல்ல. எப்படின்னா பாருங்கள், சூஸ் அப்படி சொல்லும் போது சூ அப்படி சொல்லிட்டு முடிஞ்சிருது, அப்புறம் தான் ஊஸ் அப்படி சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஷனோட வருதுல்ல. இப்போ நாசல். இதில் மொத்தம் 3 சவுண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் என்னென்னா அப்போது இதுக்கு சிம்பிள் என்னது எம். ஓகேவா? ரூம், மேட் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். அதுக்கடுத்து நே சவுண்ட். அப்போ சிம்பிள் என். நவ், நோபடி, நியூ இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இப்போ அதுக்கடுத்து இங்கு. இப்போது இது வந்து நம்ம தமிழில் ரேலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு ஆனால் ஒரு கோடு மாதிரி அப்பேரோ மாதிரி நம்ம இழுத்து விடணும். ஓகேவா? கிங், திங், சாங் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இந்த 3 சொல்லி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணும் போது என்ன ஆகும்னா நம்மளோட ஓரல் கேவிட்டியும் ஓவர்ட் வெலமும் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு பிளாக்கேஜ் மாதிரி உண்டு பண்ணிடுது. அதனால வாய்க்கு வந்து ஏர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா மூக்கு வழியாக அந்த ஏர் வெளியே வருது. அதனால தான் இந்த மாதிரியான சவுண்ட்ஸ்லாம் வருது. ஓகேவா? அப்புறமா அப்ராக்சிமெண்ட்ஸ். இதில் மொத்தம் 4 சவுண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ரே சவுண்டு. இதுக்கு ஆர் தான் சிம்பிள். ஓகேவா? ரோடு, ரோசஸ், ரிவர் இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கடுத்து வந்து சவுண்டு. அப்போது இதுக்கு வந்து சிம்பிள்னா ஜே மாதிரி போட்டுக்கோங்க. ஜே. ஓகேவா? இதுக்கு வந்து சிம்பிள்னா ஸ்மால் ஜே போடுவோம்ல, அதுதான் சிம்பிள். ஓகேவா? எல்லோ, யூஸ்வல், டியூன் இந்த மாதிரியான சவுண்ட்ஸ்லாம் வரும். அதுக்கடுத்து வா. இதுக்கு வந்து டபிள்யூ தான் சிம்பிள். வால்க், வால், ஒயின் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இப்போது இந்த 3 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கிளைடல் கான்சனன்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எதுக்காக இப்படி சொல்கிறாங்கன்னா இது வந்து வவ்வல்ஸ் மாதிரியான ரோலை வந்து ப்ளே பண்ணலாம். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து லா, லாட்ஸ், லீப் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வரும். இதை வந்து லேட்ரல் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லே சவுண்ட் இருக்குல்ல, அது வந்து லேட்ரல் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த 4 சவுண்டையும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணும் போது ஒரு ஆர்டிகுலேட்டர் நம்ம ஓக்கல் ட்ராக்கில் இருக்கிற ஒரு ஆர்டிகுலேட்டர் வந்து க்ளோஸ் ஆயிருமா, அதனால் ஒரு வழியாக தான் ஏர் வரணும். அப்படிங்கிறதுனால ஒரு ஆடியபிளான ஃப்ரிக்ஷனோட அந்த சவுண்ட் வந்து நமக்கு ப்ரொடியூஸ் ஆகுதான். கான்சனன்ட் சவுண்ட்ஸ் வந்து இவ்வளோ தான். மொத்தம் நம்ம 24 சவுண்ட்ஸ் இதில் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ண தான் நல்லா மனப்பாடமாகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.